பண்ணாத நண்பர்கள் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்றைய குறிப்புல நம்ம குறிப்பு 8 பார்க்க போறோம். விக்கல் வரும்போது ஒரு கிண்ணம் அளவு தயிரை எடுத்து ஒரு தேக்கரண்டி உப்பு போட்டு மெதுவாக சாப்பிட்டால் விக்கல் குறையும். இதுல எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸுமே உங்களுக்கு வராது. ஏன்னா நீங்க வீட்டில் இருக்கிற பொருளை தான் பயன்படுத்துறீங்க. பயன்படுத்திட்டு மறக்காம கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்க. நாளைய குறிப்போடு மீண்டும் சந்திப்போம்.